இன்றைக்கி நம்மளோட ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு தான் விசிட் பண்ணிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பிசிசி ஃபவுண்டேஷன் லெவலுக்கான பீம்ஸ். ஸோ சைட்டில் வந்து ஃபவுண்டேஷனுக்கான லெவல் மார்க்கிங், எங்கெங்கெல்லாம் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து காலம்கான மார்க்கிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறோம்? ஆக்சுவலாக இது வந்து G+1 பில்டிங் தான். அதனால் வந்து ஷாலோ ஃபவுண்டேஷன் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒரு 6 feet டெப்த்து தான் எடுக்க போகிறோம் எல்லா ஃபவுண்டேஷனுமே. ஃபவுண்டேஷன் டிசைன் எல்லாமே ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிசைன், சைஸஸ் எல்லாமே இண்டிவிஜுவலாக எல்லாமே ட்ராயிங்கில் இருக்குது. ஃபவுண்டேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக சாயில் ஃபில் பண்ணுறதுக்காக சைடில் வந்து ஸ்கின்னிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸ்கின்னிங் ஒர்க் முடிஞ்ச உடனே பேஸ்மெண்ட்டில் 6 inches எம்சாண்ட் ஃபில் பண்ணுறோம். தென் அதுக்கப்புறமா பிசிசி 4 inchesக்கு பிசிசி போடுறோம். இது ரெண்டும் ஃபர்தராக ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ஒர்க் ஆஃப் காங்கிரீட் ஃபூட்டிங். ஸோ அந்த ஒர்க் வந்து ஒரு சைட் போயிட்டுருக்கு. ஸோ கிளைண்ட்டுக்குமே நம்ம இந்த டிசைன் எல்லாமே ப்ரீவியஸாகவே வந்து ப்ராப்பர் டாக்குமெண்டேஷனில் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு பில்டிங் வந்து என்ன டிசைனில் பண்ணுறோம், என்ன குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் எல்லாமே நம்ம இனிஷியலாகவே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்டீரியர் ஒர்க்ஸ் ரெக்யர்மெண்ட் இருந்துச்சுன்னா தித்யாஸ் இன்ஃப்ராவை காண்டாக்ட் பண்ணுங்கள்.